நம்ம புதுசாக யூடியூப் சேனல் உருவாக்கியிருக்கோம். ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடலன்னா எப்படி? ஸோ அதனால தான் இன்றைக்கான செகண்ட் வீடியோ இது. ஃபஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன், நம்ம சேனலில் போய் வாங்க. இது வீடியோ சரியா? ஸோ ஷார்ட்ஸில் இருக்கும், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டோ ரைடருங்கிற ஒரு கேம் நாங்கள் ஸ்டார்ட் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யோ கோடு தைக்கிற சொல்லி ஸோ வந்தாச்சு. ஸோ ப்ரோவில் இருக்குமா உங்களுக்கு த ஃபாரஸ்ட் ரிங். இதில் தான் நான் கீழே உண்டு. செமையான அடிப்படை. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு மேலே அட்வர்டைஸ்மெண்ட்டாக போடுறாங்க. என்னடா இது அட்வர்டைஸ்மெண்ட்டாக போடுறானுங்களே இந்த ஒரு கேம்லையோ? 2 மினிட் ஆயிடுச்சுடா. இன்னும் ஸோ நான் கட் பண்ணி இது பண்ண மறந்துட்டேன். ஸோ அதானே பார்த்தேன். இது வரைக்கும் 3 செகண்ட் தான் இருக்கானே. ஸோ என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள்.
சேனல் பேர் காட் கேமர்ண்ணா. ஐயோ நானே காட் ஆஃப் கேமிங் ஒன்று வச்சுருக்கேன்.